இதுதான் நம்மளோட செகண்ட் வீடியோ. இதில் நம்ம வந்து அன்பாக்சிங் தான் பார்க்குறோம். என்னோட பர்த்டேக்கு கசின் வந்து கிஃப்ட் தந்தான். வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். என்ன கொடுத்தோம்னா புளிய தெரியல, சவுண்டும் இன்னும் கேட்க மாட்டேங்குது. பார்க்கலாம். பாருங்க ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி ப்ரொஃபைல் வச்சு பண்ணி தந்திருக்கான். என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அபர் பண்ண பார்த்தீங்கன்னா பறந்துருச்சு. டாமினோஸ் தந்திருக்கான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இங்கே தான் இருக்கான். அவனை கூப்பிட்டு நானும் அவனும் விளையாடுறது பார்க்கலாம். என் ஃப்ரெண்டு வந்து இப்போ வரல, எதுவும் தெரில. அதுதான் என் கசின் இங்கே இப்போ தான் வந்தான். அவனை கூப்பிட்டு விளையாடு பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் டாமினோஸு. பாருங்கள் இதுதான் டாமினோஸ். பாருங்கள், என் கசின் வந்திருக்கான். அவன் கூட விளையாட்டு பார்க்கணும். விளையாட வரட்டுமாடா? விளையாடா. இருடா, கேமரா மட்டும் வச்சிடுறேன். வாங்கி வச்சிடுறேன். எங்கடா வைக்கிறது? ஹாய் ஃப்ரெண்ட், இதுதான் என் கசினு. இப்போ பார்த்துக்கோங்க. எப்படா கேமரா இது? வீடா டேய். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து விளையாடுறது பார்க்கலாம். எப்படி விளையாடலாம்னு சொல்லி டிவைட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா. இப்போ வந்து யார்கிட்ட 6 இருக்குன்னு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட தான் 6 வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் தான் ஃபர்ஸ்ட் விளையாடணும் ஃப்ரெண்ட்ஸ். வந்து எல்லா டாமினோஸும் லைனாக அரேஞ்ச் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இப்போ கசின் வந்து 6 வச்சுட்டான். இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து யாருக்கும் காமிக்கக்கூடாது. இப்போ நான் வந்து என்னோடய ஆப்பனண்ட்டுக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி எனக்கு என்ன நம்பர் வந்திருக்கோ அதெல்லாம் காமிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்திருக்கிறது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எனக்கு வந்துருக்கு நம்பர்ஸ். பாருங்க, பார்த்தீங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விளாடலாம். என் கட்சியில் வந்து 6 வச்சுட்டான். இப்போ நான் அவனுக்கு இப்போ போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ நான் ஒன்று வந்து 3 வைக்கணும், இல்லைன்னா 6 வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் 6 எடுத்து வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து 3 இல்லாத பிளாங்க் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இங்கே ரெண்டுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் எங்கே வேணால் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து பிளாங்க் மட்டும்தான் வைக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து 5ம் பிளாக்கும் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்மக்கிட்ட பிளாங்க்கு ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் வச்சிருங்கடா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவன் 6
வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவன் 6 நாமளும் 6 வச்சுக்கலாம். நீயே எங்கேயாச்சும் வச்சுக்கூட. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு சைடும் 3 இருந்தால் இப்படி வச்சுக்கணும் சார் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், நடுவுலலாம் வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் இந்த